ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டெல்டா பில்டர்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்ட போகிறீங்கன்னா அதுக்கு பேஸ்மெண்ட் வரைக்கும் எவ்வளோ காஸ்ட் ஆகும், டோட்டலாகவே ஃபுல் பில்டிங் கம்ப்ளீட் பண்ண எவ்வளோ கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் ஆகும், அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாவதாக ரூஃப் கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் எவ்வளோ ஆகுங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். ஆரம்பிக்கலாங்களா? நம்ம பார்க்க போகிற இந்த 1000 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்கில் என்னென்ன இருக்குன்னா 2 பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ப்ளஸ் அடிஷ்னலாக ஒரு பார்க்கிங்கு, ஒரு காமன் டாய்லெட்டு, அது இல்லாமல் அவுட்டில் ஒரு ஸ்டேர் கேஸ் இருக்குது. இப்போ மார்க்கிங்லேருந்து பேஸ்மெண்ட் வரைக்கும் ஃபஸ்ட்டு எவ்வளோ காஸ்ட் ஆகுங்கிறத இப்போ பார்த்துருவோம். நம்ம பில்டிங் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஒரு பார்த்தீங்கன்னா சைட் கிளீனிங் அண்ட் லெவலிங் ஒர்க், இதுக்கு நம்ம ஜேசிபி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஒர்க் மார்க்கிங் அண்ட் எக்ஸ்கவேஷன், இதுக்கு நம்ம லேபர் வச்சு மார்க் பண்ணிட்டு ஜேசிபி வச்சு எக்ஸ்கவேஷன் பண்ணியிருக்கோம். அதோட காஸ்ட் ஃபைனலாக நான் சொல்கிறேன். எக்ஸ்கவேஷன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நம்ம 6 அடிக்கு சாண்ட் ஃபில்லிங் பண்ணுவோம். அதுக்கு ரிவர்ஸ் சாண்டோ இல்லை எம் சாண்டோ எவ்வளோ தேவைப்படுன்னு பார்த்தீங்கன்னா 112 Sqft தேவைப்படுது. நாலாவது ஒர்க் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே PCC காங்கிரீட் போடுவோம். அதுக்கு மொத்தம் சிமெண்ட் பேக் பார்த்தீங்கன்னா 14 மூட்டை. ரிவர்ஸ் சாண்ட் பார்த்தீங்கன்னா 1 யூனிட் தேவைப்படுது. 1.5 ஜல்லி 40 mm ஜல்லி 2 யூனிட் தேவைப்படும். இந்த PCC காங்கிரீட் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம காலத்தையும் மேட்டி கீழே இறக்கி RCC காங்கிரீட் பண்ணணும். அடுத்து நம்ம காலம் பாக்ஸ் யூஸ் பண்ணி காலம் காங்கிரீட்